ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து 21 டிஸ்ட்ரிக்ட் மேலே மிக கனமழையானது பெய்ய போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சாயந்தரத்துலேருந்து காலைல வரைக்கும் நல்ல ஒரு மழை தரும். இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு நிறைய விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வடகிழக்கு பருவமழையும் ஆரம்பமாயிடுச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி டெலிகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோவாக பார்த்துடலாம். அதாவது சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை வானிலை மையம் வந்து ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். அடுத்தது திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, அதுக்கப்புறம் திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, நீலகிரி, கோவை, தேனி, விழுப்புரம், அரியலூர், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராமநாதபுரம் இந்த ஆகிய 21 மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு மிக கனமழையானது கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து ஓரிரு இடங்களில் லேசான மழை வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சென்னை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை பெய்யுதா? மழை பெஞ்சிடுச்சுன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் ஊரை பேரை மென்ஷன் பண்ணிவிட்டு ரெயின் சிம்பிள் போட்டு விடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் காலைல வந்து பார்த்திங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்ட் வந்து லீவ் வந்துச்சு. அதை வந்து நம்ம ப்ரூஃப் வந்து உடனே டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிட்டோம். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்தமாரி உடனே லீவ் வந்துச்சுன்னா நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கிட்டோன்னா ப்ரூஃபோட டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிங்க. தேங்க்யூ ஸோ மச் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.